வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எஸ்ஆர் தமிழ் சேனல். நான் எஸ்ஆர். இன்னைக்கு நம்ம சேனலில் புதுசாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண போகிறோம். ஸோ ஃபோன் ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆசை பண்ணி பார்க்கணும் அப்படின்ட்டு இது வரைக்கும் பண்ணி பார்த்தது கிடையாது. அண்ட் இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு ப்ரீ நாலேஜும் இல்லாமல் நம்ம இதை பண்ண போகிறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றது தெரியலை. மோஸ்ட்டாக ஈஸியாக தான் இருக்கும். பட் இதில் என்ன ஒரே ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன பிடிக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்மு போட்டு ஒட்டி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஸ்க்ரூ போட்டிருக்கிறது அதெல்லாம் ஈஸி தான். பட் கம்மு போட்டு ஒட்டி வச்சுருக்கிறதெல்லாம் பிரித்தாவே அது ஒரு மாதிரி டிஸ்கஸ்டிங்கான ஒரு ஒர்க்காக முடிஞ்சிடும். ஸோ அது மட்டும்தான் எனக்கு இத்தனை நாளாக ஒரு தயக்கமாக இருந்துச்சு ஃபோன் எதாவது ரிப்பேர் பண்ணால். பட் இப்போ நம்மளுக்கு ஃபோன் ரிப்பேர் பண்ணணும்னு ஒரு அவசியம் வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த ஃபோனை ரிப்பேர் பண்ண போகிறோம். இது Redmi Note 9 Pro. ஸோ எங்கள் அம்மாவோட ஃபோன். இதில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை இந்த ஃபோன். ஸோ எதனால் ஒர்க் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜிங் போர்ட் இதில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சார்ஜிங் போர்ட் சார்ஜ் பண்ணோன்னா சார்ஜ் ஏற மாட்டுது. ஸோ சார்ஜ் ஏறாதனால பேட்டரியில் சார்ஜ் இல்லாதனால ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு. கடைசியாக ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு ப்ராப்ளம் தான் இருந்துச்சு. இப்போ ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சா இல்லையான்றது தெரியல நம்மளுக்கு. ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சார்ஜிங் போர்ட்டை ரெடி பண்ணிவிட்டு ஃபோன் ஆன் ஆகுதா இல்லையாங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறது மூலமாக உங்களுக்கும் இந்த ஃபோன் எப்படி ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படிங்கிறதுனால பண்ணலாம்னு நினச்சேன். இந்த ஃபோன் ரிப்பேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்னென்ன ஆக்சசரிஸ் தேவை அண்ட் இதெல்லாம் இதோட அந்த பிசிபிஸ் அதெல்லாம் நான் எங்கேருந்து வாங்கினேன் எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன் இந்த வீடியோவில். ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஃபோனை ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஃபோனை ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஆஸ் யூஷுவல் எந்த ஒரு ப்ராடக்ட் ரிப்பேர் பண்ணனாலும் இது மேண்டேட்டரி. ஒரு ஸ்க்ரூ டிரைவர் செட் நீங்கள் இந்த மாதிரி மல்டிபிள் பிட்ஸ் இருக்கிறதா வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய தலைவர் ஹீட் கன். ஸோ இந்த ஹீட் கன் ரொம்ப மஸ்ட்டு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி அடிசிவ்லாம் நிறையா இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணோன்னா ஹீட் கன் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணோன்னா ஈஸியாக வந்துடும் பேக் பிளேட்டு. ஸோ அதனால் ஹீட் கன் நம்ம வச்சுருக்கோம். அண்ட் இன்னொரு பார்சல். ஸோ இதுதான் முக்கியமான பார்சல். ஸோ இதுதான் அந்த பார்சல். இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிபி அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதில் ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆப்வியஸ்லி ஃபோன் ரிப்பேர் பண்ணுறதுக்கான தேவையான ஐட்டம்ஸாக இருக்கும். ஸோ இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. எஸ் பார்த்தீங்கன்னா சேஃபாக நம்மளுக்கு பேக்கேஜிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த கிட்டையும் நம்மளுக்கு சுற்றி ஒரு பபிள் ட்ராப் பண்ணி அதுக்கப்புறம் பாக்ஸ்குள்ளே போட்டிருக்காங்க. வேறு என்ன பாக்ஸ்குள்ளே இருக்குது அண்ட் அவங்களோட வாரண்ட்டி இன்ஃபர்மேஷன்ஸ். ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ளூ. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராடக்ட். இது எதுக்கு அப்படின்னா, ஆப்வியஸ்லி முன்னாடி சொன்ன மாதிரி இதை க்ளூ தேவைப்படும். இதை ஒட்டணும். E8000 நான் T8000 தான் போட்டேன். பட் E8000 வந்திருக்கு. அடிசிவ் ஃபார் ஓகே ஃப்ரேம் அண்ட் டச் பேஸ்டிங் அப்படின்னு போட்டிருக்கு. எல்சிடி ஃப்ரேம். எல்சிடி ஃப்ரேம் அண்ட் டச் பேஸ்டிங்னு போட்டிருக்கு. பட் நான் பேக் சைடு ஒட்டணும். பட் இது ஓகேவா இல்லையான்னு தெரியல. நல்ல மெயின் காம்போனன்ட்ஸ் இல்லையே அப்படின்னு பார்த்தேன். ஸோ இதுதான் நம்மளுடைய பிசிபி. ஸோ இந்த ஒரு குட்டி பொருள் இருக்கு இல்லையா, இந்த குட்டி பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஃபோனை ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் இந்த பிசிபி குவாலிட்டி ஓரளவுக்கு ஓகே. ஸோ இதுதான் பிசிபி காட்டுறேன் பாருங்க. இந்த பிளாஸ்டிக் பிட்லாம் கிளாஸ் ஓப்பன் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம நம்மளுடைய ஃபோன் எடுத்துடலாம். ஸோ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம பேக் பேனல்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். பிகாஸ் டிஸ்பிளே கட்டினா எதுவுமே நம்ம பண்ண முடியாது. பேக் பேனல் கட்டினா தான் அதில் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுடைய ஹீட் கன்னை ஆக்ஷனில் இறக்கிடலாம். அரௌண்ட் 70 டிகிரி நான் செட் பண்ண போகிறேன். 70 இல்லை 80 டிகிரி செட் பண்ண போகிறேன். ஸோ செட் பண்ணிவிட்டு இந்த நாசல் வழியாக அது சின்னதாக வரும். ஸோ கரெக்டாக அதுக்கு மட்டும் அடிப்போம். லோன் சக்ஸஸ்ஃபுல்லி ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நிறைய விசிட்டிங் கார்டெல்லாம் கிழிச்சிட்டேன். ஸோ இதுதான் பேக் சைட் ஆஃப் த ஃபோன். ஸோ இந்த எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களை சந்திக்கிறேன். ஸோ ஆக்சுவலி நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. பட் க்ளீன் பண்ணும்போது தான் இன்னொன்று பார்த்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேர்ன் ஆகிருக்கு ஆக்சுவலி. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு பவர் சர்க்கியூட்டில் இருந்து தான் வருது. ஸோ இந்த ஸ்க்ரூவை ஓப்பன் பண்ணோன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இதில் கூட நம்ம ஓப்பன் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க சீல் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எம்னு போட்டு. கேபிள்
ஐ திங்க் இது வந்து ஸ்பீக்கர் சிஸ்டம். ஸோ இங்கே வந்து ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோன்னா நம்ம வந்து பேட்டரியை வந்து ரிமூவ் பண்ணோம். இதில் எதாவது கை வைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ பேட்டரியை வந்து டிட்டாச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கேபிளை போயிடலாம் கீழேருந்து. இந்த கேபிள் கீழே மட்டும் தான் போனேன். இது ஆண்டனா கேபிள் ஒன்று வந்துருக்குன்னு நினைக்கிறேன். மேல் சர்க்கியூட்டும் கீழ் சர்க்கியூட்டும் கனெக்ட் பண்ணேன். இதுதான் அந்த சர்க்கியூட். இந்த சர்க்கியூட்டுக்கும் இந்த சர்க்கியூட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது குவாலிட்டியில். ஸோ இப்போ நம்ம வந்து கனெக்ட் பண்ணியாச்சு எல்லாமே. இது ஆக்சுவலி இப்போ இந்த பிசிபி வந்து ஒழுங்காக இல்லை இவங்க கொடுத்தது. பட் கனெக்ட் ஆகுது. மேபி ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது இப்போ தான் நம்ம வந்து செக் பண்ணி ஆகணும். ஸோ இந்த எரிஞ்சு போன பின்னும் ஒழுங்காக கனெக்ட் ஆகுது. ஸோ அதனால் ஐ திங்க் ஒர்க் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எஸ், வெற்றிகரமாக சிம்பிள் காட்டுது நம்மளுக்கு. சக்ஸஸ்ஃபுல்லி வி ஹாவ் டன் சம்திங். இந்த ஒரு பிசிபி வந்து மேபி ஓவர் வோல்டேஜ் இல்லை ராங் அடாப்டரில் போடுறதுனால இல்லை ஏதோ ஒன்று ஆயிருக்கும். மேபி வாட்டர் ஏதாவது பட்டிருக்கலாம். ஸோ ஏதாவது ஒன்று ஆகி நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். பட் நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சார்ஜ் ஆகுது அப்படிங்கிறது காட்டுது. ஸோ இங்கேயும் எதுவும் நம்மளுக்கு வந்து எரியலை, எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல. ஸோ வேணால் சார்ஜ் ஏறட்டும். ஸோ சார்ஜ் ஏறிட்டு டர்ன் ஆன் பண்ணிவிட்டு டர்ன் ஆன் ஆகுதா, அப்புறம் வந்து இந்த ஸ்பீக்கரு, அப்புறம் வைப்ரேஷன் அதெல்லாம் வந்து ஒர்க் ஆகுதா பார்த்துக்கணும். ஸோ ரொம்ப நேரமாக நம்ம வந்து சார்ஜ் போட்டிருக்கோம். பட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்டம்ஸும் தெரியலை இப்போது. ஸோ அப்போ வந்து சார்ஜிங் இது மட்டும் வந்துச்சு. மேபி அது வந்து டிஃபால்ட்டாக வர்றது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிகாஸ் லாங் ப்ரெஸ் பண்ணாவே இந்த சார்ஜிங் சிம்பிள் வருது. முன்னாடி ஒரே ஒரு டைம் பட்டன் அழுத்தினாவே வந்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்து சுத்தமாக சார்ஜும் ஏறலை. ஐ திங்க் மேபி இந்த ஃப்ளெக்ஸி கேபிள் எரிஞ்சு போயிடுச்சு இல்லையா. ஸோ இந்த கேபிளில் தான் வந்து ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார்ஜிங் கனெக்டர் மாற்றணும். பட் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஒர்க் ஆகலை. பிகாஸ் நம்ம நினச்சது சார்ஜிங் போட்டு தான் வந்து ப்ராப்ளம்னு நினச்சோம். பட் அதை தாண்டி ப்ராப்ளம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கிறதுனால நம்மளால் இந்த வீடியோவில் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ண முடியல. One eternity later. ஆஃப்டர் லாங் டைம் திருப்பி இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஏன்னா சில ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம வந்து ஆர்டர் பண்ணலை. ஏன்னா உள்ளே என்ன இருக்குது, என்ன ப்ராப்ளம்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்காமையே ப்ராடக்ட்ஸ் வாங்கினதுனால. பட் இப்போ வந்து நம்ம எல்லா ப்ராடக்ட்ஸும் தேவையானது எல்லாமே வாங்கிட்டோம். அண்ட் எஸ், கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. கொஞ்ச நாள் இல்லை, ரொம்ப நாளே ஆயிடுச்சு. நல்லாவே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். பிகாஸ் அதை ஒர்க்ஸ் பண்ண முடியாமல் இந்த ஃபோனும் வந்து ரொம்ப நாள் இருந்துருச்சு. ஸோ ஃபைனலி வந்து நம்ம 2 ப்ராப்ளம் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து 3 ப்ராப்ளம் ஆக்சுவலி. ஸோ ஒன்று வந்து இந்த பிசிபி, தட் இஸ் சார்ஜிங் பிசிபி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மதர்போர்டு கனெக்டர், மதர்போர்ட் டு சார்ஜிங் பிசிபியோடைய கனெக்டர். அண்ட் 3வது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிங்கர். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இட்ஸ் ரிங்கர் அண்ட் ஸ்பீக்கர். ஸோ எல்லாமே இது வழியாக தான் வந்து உங்களுக்கு சவுண்டு கேட்கும். பிசிபி வந்து உள்ளே இருக்குது. மற்றபடி இதுதான் வந்து அந்த ரிப்பன் கேபிள் அண்ட் ரிங்கர் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ வந்து மாட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ என்ன கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பன் கேபிளை கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஓல்டு ரிங்கரை வந்து புது ரிங்கருக்கு மாற்றணும் நம்ம. ஸோ இதுலேயே வந்து தெளிவாக மென்ஷன் ஆகிருக்கு எது மேலே எது கீழே அப்படிங்கிறது மென்ஷன் ஆகிருக்கு. ஸோ அதுபடி தான் மாட்டுறோம். ஸோ அது மாட்டியாச்சு. ஸோ இந்த ரிங்கரை நம்ம வந்து அட்டாச் பண்ணிவிட்டு பேட்டரியை வந்து பவர் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். பிகாஸ் பேட்டரி வந்து டிஸ்கனெக்ட் ஆகிருக்கனால டாப் பார்ட் வந்து நம்ம போட முடியாது. ஸோ இப்போ இந்த இதை வந்து மாட்டலாம். ஸோ ப்ராப்பராக வந்து உட்காந்துருச்சு. அதுக்கப்புறம் ஸ்க்ரூஸ் ஒரு 2 ஸ்க்ரூஸை மட்டும் போட்டு மேலே இருக்கிறத கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கீழே எல்லா ஸ்க்ரூஸையும் போட்டாச்சு. ஸோ மேலே இந்த ஒரு பார்ட்டை வந்து மாட்டணும். ஸோ இதை மாட்டுறதுக்கு முன்னாடி பேட்டரியை வந்து பவர் பண்ணிடலாம். ஓகே, பேட்டரி கனெக்ஷன்ஸும் கொடுத்தாச்சு. இதையும் மாட்டிட்டு சார்ஜரில் போட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா ஸ்க்ரூஸையும் பண்ணுவோம். ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஆன் ஆகுதா சவுண்டு கேட்குதா இது எல்லாமே செக் பண்ணோம். ஸோ ஆன் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு சக்ஸஸ் வீடியோ தான். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் மொபைல் ரிப்பேர் இது தான். சவுண்டு கேட்குது. எஸ், ஃபோன் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிங்க பாருங்கள். ஆட் ரன் ஆகுது. ரெட்மியோட ப்ரொஃபஷ்னல் வே ஆஃப் ஏர்னிங். சவுண்டு மட்டும் ஏன் வரல அப்படின்னு தெரியல. ஸோ சவுண்டு வரதுக்கான காரணமான பீஸ் இது தான். லெட் மீ செக், லெட் மீ ஓப்பன். 12 seconds later. சீரியஸ்லி நான் ஆக்சுவலி ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தேன், ரெக்கார்ட் பண்ணல. இப்போ தான் ரெக்கார்ட் ஆரம்பித்தேன். இப்போ வந்து ஒர்க் ஆகுது. எல்லா டைமும் யூஸ் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இங்கே பாருங்க. இதில் வந்து எல்லா டைமும் யூஸ் பண்ண முடியாது. மேபி ஏதாவது கண்டென்ட்டை வந்து அதோட கலர் கரெக்ஷன் நான் வந்து இது வால்யூம் பட்டனா இது வந்து எவ்வளோ நல்ல குவாலிட்டி லைக் ஆட்டது ஏதாவது மூவி சேர்ந்து ஏதாவது தெரியல, ஏதாவது உடச்சிடக்கூடாது. அந்த டிவியில் நான் வந்து கனெக்ட்
இல்லைனா வந்து ஏதாவது வந்து ரிசர்ச் பண்ணுறோம், ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த ரிங்கர் ஒர்க் ஆகிறதுக்கு இதான் காரணமா? Run. ஒர்க் ஆகுது, அப்புறம் எதுக்கு அதை ஆர்டர் போட்டேன்? இந்த ஸ்க்ரூ தான் ப்ராப்ளம். நம்ம டைட்டாக ஸ்க்ரூ பண்ணால் ஒர்க் ஆகலை, லூஸாக ஸ்க்ரூ பண்ணால் ஒர்க் ஆகுது. பழசும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கம்ப்ளீட்டாக வந்து பேர்ன் ஆகிருக்கு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பேர்ன் ஆகிருக்கு. ஸோ அதனால் இது வந்து மாட்ட போகிறதில்ல, புதுசு தான் வந்து மாட்ட போகிறோம். ஸோ மாட்டிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில ஸ்க்ரூஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் நான் வந்து போடலை. அந்த இடத்துல EDOன்னு ஏதோ ஒன்று எழுதியிருக்கு. பட் அந்த ஸ்க்ரூ என்ன எதுக்கு எதுவுமே புரியலை. மேபி வேறு ஏதாவது ஸ்க்ரூ அந்த இடத்துல வருமோ அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறேன். காணாமல் போன அந்த 2 ஸ்க்ரூவை கண்டுபிடிக்க முடியல. ஸோ அந்த 2 ஸ்க்ரூ இல்லாமையே நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற இந்த க்ளூ அப்ளை பண்ணி நம்ம வந்து பேஸ்டிங் வந்து ஆரம்பிச்சிடலாம். ஹோப்ஃபுல்லி எவ்ரிதிங் ஒர்க்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பி தான் ஆகணும். ஸோ இந்த க்ளூ பார்த்திங்கன்னா E8000 அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து டிரான்ஸ்பரண்ட் க்ளூ தான். ஸோ இந்த பார்டர்ஸ்லலாம் நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இதை ஒட்டிடலாம். இருக்கிறதுலே எனக்கு பிடிக்காத ஒரு வேலை இதுதான், இந்த ஒட்டுறது பிரிக்கிறது. இந்த வேலை தான் இருக்கிறதுலே பிடிக்காத வேலை. You kind of smell like a baka. ஆனால் க்ளூவோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. ஒரு மாதிரி அந்த சில பேருக்கு அந்த பெட்ரோல் ஸ்மெல்லாம் பிடிக்கும்ல, அந்த மாதிரி நல்லாயிருக்கு. இது ஒட்டிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லோரும் யூஸ் பண்ணுற அந்த சேம் ஓல்டு டெக்னிக்கை நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாம். ஸோ வெற்றிகரமாக ரப்பர் பேண்டை போட்டு இந்த ஒரு ஃபோனை வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இந்த ஃபோனை ரெடி பண்ணுற இந்த ஆப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ். ஸோ ரைட் டு ரிப்பேர் இந்த மாதிரி வந்து எல்லோரும் வளர்க்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா ஃபோனும் வந்து ஈஸியாக இருந்துட்டால் கண்டிப்பாக வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்பிளில் அந்த மாதிரி ஃபோன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அந்த ரைட் டு ரிப்பேர் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு எல்லாேருக்கும் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து கொடுக்கணும், அவங்க மட்டும் அதை வந்து பண்ணக்கூடாது. எஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது உங்கள் ஃபோன் வந்து ரிப்பேர் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து எப்படி பண்ணீங்க, ஏதாவது க்ரேஸியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி ரிப்பேர் பண்ணீங்க ஏதாவதுனா நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் என்னை டேக் பண்ணுங்கள். ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் தான் வந்து ரிப்பேர் பண்ணுறீங்க. ஒரு ஸ்டோரியை போட்டு என்னை வந்து டேக் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக வந்து அதை பார்ப்போம் நம்ம. எஸ், இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு. அண்ட் ரொம்பவே வந்து ஈஸியாக இருந்துச்சு. ஸோ இந்த எல்லா கிட்டுமே அந்த ஆன்லைனில் அவைலபிள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் வாங்கின வெப்சைட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவோட ஸ்பான்சரான எஸ்ஆர்விடிவ்ஸ் பிசி இண்டஸ்ட்ரீஸை செக் பண்ண மறந்துடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். பிசி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாம் வித் லைஃப் டைம் ஃப்ரீ சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் ஃப்ரம் அவர் சைட். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மைக்ரோசாஃப்ட் கீஸ் லைக் விண்டோஸ் 11 Pro, விண்டோஸ் 10 Pro அண்ட் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் கீஸ்லாம் நம்மளுடைய வெப்சைட்டில் இருக்குது. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா SR20 அப்படிங்கிற கூப்பான் கோட் யூஸ் பண்ணி அடிஷனல் 20% ஆஃபர் விண்டோஸ் கீஸில் நீங்கள் வந்து பெற முடியும். செக் அவுட்டில் இந்த கோடை யூஸ் பண்ணுங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. Dans mon esprit tout divers, je me perds dans tes yeux.